Hello everyone, welcome to face to face question paper and answer civil engineering part 2. Part 1 video vandu ungalku romba useful ah irukku nenikiren. So part 2 oda section pathi, so ovvoru interview vandu eppadi question kekkranga solittu paakalam vaanga. Let's see first question paper. How can you find what is 1 cubic feet of sand is to kg? Oru kg ki oru cft ki evlo kg thevapadra question. So unit weight of sand is equal to 1650 kg per m cube. So 1 cubic feet equal to 1650 divided by 35.52 divided by na, so 46.7 kg vandu or cft thevapadudhu. So what is next question? 1 hectares equal to how many acres? So namakku theriyum or acre engal 100 cent, 1 cent equal to 435.35 square feet da. So 1 hectare equal to 2.47 acres. Next question, what is one way slab and two way slab? In the question ella pakkam interview la kekkudi question da. So one way slab na lv by lx greater than 2 na vandu one way slab, two way slab na lv by lx less than 2 na two way slab. So most important question prepared. Adutha question, what is code book for sieve analysis? Sieve analysis pathina two types la pannu, one is fine aggregate and another one coarse aggregate. Fine aggregate pathina sieve analysis pan vandu 4.75 mm to 150 micron varaikku irukum, coarse aggregate 25 to 4.75. idu rendu vanguvaanga pan la ella vandu fine aggregate so coarse aggregate pass pannittu ovvoru pan la percent of retaining eduthuvanga. Sample vandu 1 kg ku eduthittu retain pannakoodiya percentage vechi dhaan nammudaiya idu irukum. So nammude code edhu use panna IS 238696 na code book use pandranga. Next question, which apparatus used to find the soundness of cement? So excess slime la vandu or cement iruka illa kandupidikkira method vandu leach atli apparatus. Excess slime irundha enna agum, so cement vandu quick ah setting agum, so 60 to 75% irukkanum or leach atli apparatus la nama cement la. So leach atli apparatus vandu enna pannuvona, so split cylinder irukum adha paste make pannite adha vandu nama enna pannuvona paste add pannidukku apuram top and bottom glass fix pannite after nama enna panna porona 24 hours க்கு அப்புறம் வந்து கோல்டு வாட்டர்லையும் 3 ஹவர்ஸ் வந்து வெட்டு வாட்டில் வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணதுக்கப்புறம் 0.1 சென்டிமீட்டருக்கு மேலே போகக்கூடாது. ஸோ இது பார்க்க தான் லீச் அட்டிஸ் அப்போ டெஸ்ட் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் அ ஃபார்முலா ஆஃப் ட்ரெப்பிசைல் ஃபுட்டிங்? மோஸ்ட் ஆஃப் தி இன்ட்ரி கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடியது தான் வந்து ட்ரெப்பிசைல் ஃபுட்டிங்கோடைய ஃபார்முலாஸ். அது மட்டும் இல்லை நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸ்போசர்லையும் எப்படி கால்குலேட் பண்ணுறக்கூடிய ஃபார்முலா, வி இஸ் ஈக்குவல் டு H/3 A1 + A2 ரூட் ஆஃப் A1 + A2. Next question, if the size of solid block 0.3 into 0.2 into 0.15 na, so how many quantity of cement sand vandu required thevapadum adu area vandu calculate pandra. Idhi pathi naan video vandu ungalku vandu potirpen. So or m cube vandu 96 number of block thevapadum, so 0.13 m cube. Cement vandu 1:6 aanduna 0.65 bags per m cube. Sand vandu 4.8 CFT. இதை பற்றி நம்ம வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா வந்து பக்காவாக நான் வந்து கால்குலேட் பண்ணியிருப்பேன். அடுத்த கொஸ்டின், வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ஃபுட்டிங்? ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா சேலோ ஃபவுண்டேஷன் அண்ட் டீப் பவுசன் ஃபவுண்டேஷன். சேலோ ஃபவுண்டேஷன் ஐசோலேட்டட் ஃபுட்டிங், கம்பைன் ஃபுட்டிங், ஸ்ட்ரிப் ஃபுட்டிங், மேட் ஆர் ரேக் ஃபுட்டிங். டீப் ஃபவுண்டேஷன் ஃபைல் ஆர் ட்ரில் ஃபுட்டிங். அடுத்து, வாட் இஸ் தி ஃபுல் ஃபார்ம் ஆஃப் 1BHK? 1BHK வச்சுக்கிற 1 பெட் 1 ஹால் 1 கிச்சன். இது வந்து யாருக்கும் தெரியும் 1BHK 2BHK சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும் வாட் இஸ் 1BHK அப்படிங்க 2BHK. அப்போ 1 பெட் 1 ஹால் 1 கிச்சன் ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் தி யூனிட் வெயிட் ஆஃப் காங்கிரீட்? யூனிட் வெயிட் ஆஃப் காங்கிரீட் வந்து முதல் எல்லா கொஸ்டின் கேட்குறதுதான். ஆஸ் பர் IS 456 + 19 2.1 வந்து யூனிட் படி பார்த்தீங்கன்னா PCC 24 kN/m³, RCC வந்துட்டு 25 kN/m³. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாட் இஸ் அ ஸ்டாண்டர்ட் லென்த் ஆஃப் ஸ்டீல் பார் அவைலபிள் இன் மார்க்கெட்டு? ஸோ இது பேசிக்கான கொஸ்டின். ஸோ 1 bar இக்கு 12 மீட்டர், ஸோ ஃபீட்டு சொன்னால் 39.4 inches. நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் த pH வேல்யூ ஆஃப் வாட்டர் ஃபார் காங்கிரீட்? ஒரு வாட்டருடைய காங்கிரீட் பிஹெச் வேல்யூ பார்த்திங்கன்னா ஆஸ் பர் த IS 456 படி பார்த்தீங்கன்னா நாட் லெஸ் தென் 6%. ஸோ மோஸ்ட் இன்ட்ரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
யூஸ் பண்ணக்கூடிய வாட்டராக இருந்தாலும் சரி, ட்ரிங்கிங் வாட்டராக இருந்தாலும் சரி, காங்கிரீட் யூஸ் பண்ணக்கூடிய வாட்டராக இருந்தாலும் கூடமே அதுக்கு ஐஎஸ் 450 ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அனர் ஒன் இஸ், வாட் இஸ் த மினிமம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் இன் காங்கிரீட் ஸ்லாப்? ஸோ 0.15% ஆஃப் டோட்டல் க்ராஸ் செக்ஷன் ஏரியா, இதுதான் வந்து மினிமம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நம்மளுடைய ஸ்லாப் காங்கிரீட்டுக்கு தேவைப்படிய மினிமம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக இருக்கும். இதை பற்றி ஐஎஸ் 456 இந்த இது க்ளூ வாசிங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். வாட் இஸ் தி மேக்ஸிமம் டயாமீட்டர் பார் இன் ஸ்லாப்? ஸோ ஷால் பி நாட் எக்ஸீட் 1/8 ஆஃப் த டோட்டல் திக்னஸ் ஆஃப் தி ஸ்லாப். இதுதான் வந்து நம்முடைய டயாமீட்டர் ஃபைண்டர் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். வாட் இஸ் த கவர் ப்ரொவைட் ஃபார் த ஸ்லாப் பீம் கோலம் ஃபுட்டிங் அண்ட் பிராக்டிக்கல்? கவர்னு என்ன, ஒரு ஸ்பேசிங் வந்து கொடுத்து கம்பி வந்து மினிமம் கவர் கொடுத்தா தான் வந்து கொரோஷன் நடக்காது. ஸ்லாப்னா 20 பீம், 25 கோலம், 40 50 எம்எம், 440. இந்த வீடியோ உங்களுக்கு மோடி யூஸ் பண்ணுறாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் சேனல் ஒரு அப்படின்.